வணக்கம். கனவில் பாம்பு வந்தால் என்ன அர்த்தம்? பாம்புகள் கனவில் வந்தால் அதற்கு பல அர்த்தங்கள் உள்ளது. ஒற்றை நல்ல பாம்பு கண்டால் விரோதிகளால் தொல்லை உண்டாகும். இரட்டை பாம்புகளை கண்டால் நன்மைகள் உண்டாகும். பாம்பை கொல்வதாக கனவு கண்டால் விரோதிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். பாம்பு கடித்து விட்டதாக கனவு கண்டால் தனலாபம் உண்டாகும். பாம்பு விழற்றுவதாக கனவு கண்டால் வறுமை உண்டாகும். காலை சுற்றி பின்னிக் கொள்வது போல் கனவு கண்டால் சனி பிடிக்கப் போகிறது என்று பொருள். பாம்பு கடித்து ரத்தம் வருவதாக கனவு கண்டால் பிடித்த சனி நீங்கிவிட்டது என்று அர்த்தம். எனவே மேலும் விவரங்களை தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்க. நன்றி.